இது வால்வு டாப் லோடிங் போர்டு. இந்த மாதிரி எல்லாம் டாப் லோடிங் போர்டும் கையோடவே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வித் கேரண்டியாகவும் இருக்கும். நம்ம கடை திருவத்தூர் மார்க்கெட் ஆப்போசிட்டில் இருக்குது. 40 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு. மோட்ரு எல்லாமே போட்டு பக்காவாக செக் பண்ணி கொடுத்துருவோம். எடுத்துன்னு வாங்க. கையோட ஃபுல் ஒயரிங் போட்டு மோட்ரு போட்டு பக்காவாக செக் பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாடலில் எல்லாமே நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். வித் கேரண்டியாக இருக்கும். ஹலோ அது ரைட். மோட்ரு போட்டு பக்காவாக செக் பண்ணி கொடுத்துருவோம். வித் கேரண்டியாக இருக்கும். பாய்.